உலகம் பூரா தெரிஞ்ச ஒரு பணக்காரர். ஆமாங்க, ரட்டன் டாட்டா. அவராக நீங்கள் மாறினா எப்படி இருக்கும்? எப்போதும் போல் தூங்குறீங்க, ஆனால் திடீர்னு காலைல எழுந்திரிச்சு பார்த்தா நீங்கள் தான் ரட்டன் டாட்டா. அப்படி சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? எஸ், இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாட் ஹேப்பன்ஸ் when you suddenly become ரட்டன் டாட்டா? அண்ட் லெட்ஸ் கெட் இன்டு திஸ் வீடியோ. நீங்கள் இப்போ எங்கே தூங்கி எழுந்திருப்பீங்கன்னா, மும்பையில் கொலாபான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் தான் எழுந்திருப்பீங்க. ஏன்னா ரட்டன் டாட்டாவோட வீடு அங்கே தான் இருக்குது. அந்த வீட்டோட ஒர்த்து எவ்வளோ தெரியுமா? 150 கோடி ரூபா. 13,350 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட வீடுங்க அது. கிட்டத்தட்ட அதில் 7 ஃப்ளோர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதில் ஒன் ஆஃப் த ஃப்ளோரில் தான் இப்போ நீங்கள் தூங்கிட்டு இருந்திருப்பீங்க. எஸ், ஃபர்தராக அந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி டாட்டாவோட ஹிஸ்ட்ரி பற்றி பார்ப்போம். ஹிஸ்ட்ரின்னு ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்களா? அது கிட்டத்தட்ட 100 ஆண்டு தாண்டின கம்பெனிங்க. ஆமாங்க, அதை ஃபஸ்ட்டாக தொடங்கினவர் ஜம்ஷெட்ஜி டாட்டா. நான் எதுவும் தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருந்தேன், மன்னிச்சிக்கோங்க. அவர் 1868 மும்பையில் இந்த கம்பெனியை ஃபவுண்ட் பண்ணியிருக்காரு. எஸ், 1868. 100 ஆண்டு கடந்ததுன்னு நான் சொன்னேன்னா அது இதுதான். அந்த சின்ன கம்பெனி வளர்ந்து இப்போ குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்குது. எஸ், இப்போ கிட்டத்தட்ட 29 கம்பெனிஸ் உங்ககிட்ட இருக்குது ஓனர்ஷிப்போட. அண்டு நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுற கம்பெனிஸ் எக்கச்சக்கம், அதுக்கு கணக்கே இல்லைங்க. அண்டு சம் ஆஃப் த மேஜர் கம்பெனிஸ், அதாவது ரொம்ப பிரபலமாக இருக்க கம்பெனின்னு சொல்லலாம்ல, அந்த மாதிரி சில கம்பெனிஸ் உங்ககிட்ட இருக்குது. அது என்னென்னு நான் கொஞ்சம் சொல்கிறேன். ஜாகுவர் அண்ட் லேண்ட் ரோவர். ஆமாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஜாகுவர் கார். எஸ், அது இப்போ டாட்டாவோடது தான். தென் டாட்டா கன்சல்டன்சி சர்வீசஸ். எஸ், ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் ஐடி கம்பெனிஸ் இன் இந்தியான்னு சொல்லலாம். தென் விஸ்டாராங்கிற பேர் கேள்விப்பட்டது இல்லைல்ல? எஸ், விஸ்டாராங்கிறது தான் டாட்டாவோட ஃப்ளைட் கம்பெனி. அது சில பேருக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சுக்கோங்க. தென் அஃப்கோர்ஸ் டைட்டன், இது எல்லாருக்குமே தெரியும். தீஸ் ஆர் சம் ஆஃப் த கம்பெனிஸ் ஆஃப் டாடா குரூப்ஸ். தென் கமிங் டு த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், டர்ன் ஓவர். 2019 $113 பில்லியன் டர்ன் ஓவர் நடந்திருக்குன்னு ரிப்போர்ட் ஆயிருக்கு. எஸ், ருப்பி மதிப்பில் கிட்டத்தட்ட 11,300 கோடி ரூபாய் டர்ன் ஓவர் ஆயிருக்கு டாடா குரூப்ஸில் 2019 வருஷம். அண்ட் வெறுமன ரட்டன் டாட்டாவோட நெட்ஒர்த் மட்டும் 7,416 கோடி ரூபாய். தென் ஆவரேஜாக அவருக்கு வர சேலரி எவ்வளோ தெரியுமா? வருஷத்துக்கு 820 கோடி ரூபாய். பர்சனலாக கிட்டத்தட்ட 5,248 கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதுலேருந்தும் சில டர்ன் ஓவர் வரும். தென் உங்ககிட்ட எவ்வளோ லக்ஸூரி கார்ஸ் இருக்குது தெரியுமா? கார்ஸோட வேல்யூ எவ்வளோ தெரியுமா? 19 கோடி. எஸ், உங்ககிட்ட 19 கோடி ரூபா மதிப்புள்ள கார்ஸ் இருக்குது. அஃப்கோர்ஸ் ட்ராவலுங்கிறத பற்றி சொல்லவே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் ஃப்ளைட் கம்பெனியில் டிக்கெட் வாங்கலாம் தேவையில்லை. ஏன்னா கம்பெனியே உங்களது தான். ஸோ எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் போக முடியும். ஃப்ளைட்டே உங்களது இல்லை, யாரும் உங்களை கேட்க போகிறா? தென் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை மெயின்டைன் பண்ணுறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லைங்க. சாம்ராஜ்யம்னு ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட 7,50,000 பேர் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க. ஆமாங்க, உங்கள் டாட்டா குரூப்ஸில் மட்டுமே 7,50,000 பேர் வேலை பார்க்குறாங்க. தென் உங்களோட மாத சம்பளம் எவ்வளோ தெரியுமா? வருஷத்தை பார்த்தோம், நெட்ஒர்த்தை பார்த்தோம், மாதத்தை பார்க்க மறந்துட்டோம் பார்த்தீங்களா? ஆமாங்க, உங்களோட மாத சம்பளம் எவ்வளோனா கிட்டத்தட்ட 90 கோடி ரூபா ஒரு மாதத்துக்கு சம்பாதிக்கிறீங்க. அதை வச்சு கேல்குலேட் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 3 கோடி ரூபா சம்பாதிக்கிறீங்க. ஆமாங்க, தூங்கி எழுந்திரிச்ச நாள் 3 கோடி ரூபா உங்களுக்கு கிடச்சிருக்கும். நான் ரொம்ப கம்மியாக சொல்கிறேங்க. நான் ஏதாவது கணக்கு தப்பாக சொல்லியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆக்சுவல் ரேட் என்னன்னு தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்ககிட்ட நிறைய கம்பெனிஸ் இருக்குதுன்னு சொன்னேன்னா, அதில் டாட்டா மோட்டார்ஸ் மட்டுமே 125 கண்ட்ரியில் இருக்குங்க. ஆமாங்க, 125 கண்ட்ரியில் உங்களோட டாட்டா மோட்டார்ஸுங்கிற ஒரே ஒரு நிறுவனம் மட்டும் இயங்கிட்டு வருது. அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? கடைசியாக உங்ககிட்ட ஒரு கேள்விங்க. இவ்வளோ காசு உங்ககிட்ட இருந்தால் ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே செலவு பண்ணுவீங்க? தென் என்ன செலவு பண்ணுவீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இட்ஸ் a short video. I hope you like the video, and if you like the content, please share and subscribe. Thanks for watching. This is Shafiq signing off. Have a pleasant day.